அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு மும்ஷான் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா குக் வித் கோமாளியில் அஸ்வின் செஞ்ச பன்னீர் நெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக குக் வித் கோமாளியில் அஸ்வின் செஞ்ச இந்த ரெசிபியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற குக் வித் கோமாளி ரெசிபிஸ் மற்றும் நான் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் நான் ஒரு உருளைக்கிழங்க நல்லா அவிச்சு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. நம்ம பெரிய உருளைக்கிழங்குலேயே நம்மளுக்கு 7 பீஸ் 8 பீஸ் அந்த மாதிரி கிடைக்கும். அதனால் அதிகமாக சேர்த்துற வேண்டாம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் சீஸ் மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் பாதி உருளைக்கிழங்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு பாதியை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், சீஸ் மாதிரி இருக்கணும். நீங்கள் அப்படியே மேஷ் பண்ணிவிட்டு சேர்க்கக்கூடாது, இப்படி தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா அதிகமாக சேர்த்துட வேண்டாம், நம்ம மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நான் பன்னீர் எடுத்திருக்கேன், 200 கிராம் பன்னீர். இதில் நான் 3/4 நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. 150 கிராம் எடுத்துட்டேன். இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கணும், பீஸ் பீஸாக சேர்த்துடக்கூடாது. கிரைண்ட் பண்ணி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் இல்லைன்னா 1 பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. பெப்பர் 1/2 டீஸ்பூன், கறி மசாலா 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடக்கூடாது. நம்ம அதுலேயே உருளைக்கிழங்குலேயே நல்லா அந்த ஈரப்பதம் இருக்கும், நம்ம அதை வச்சே நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்தால் தான் நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா பிசைஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும், இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இப்படி இருக்குல்ல, இந்த மாதிரி வரணும், சப்பாத்தி மாவு மாதிரி வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அதுலேருந்து ஒரு பால் எடுத்திருக்கேன். இந்த அளவு எடுத்தால் போதும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கை வச்சு ஹோல்ட் பண்ணிக்கலாம். நெஸ்ட் மாதிரி நம்மளுக்கு நெஸ்ட்டு ஷேப் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி கை வச்சு பண்ணால் இந்த மாதிரி உங்களோட தம்ப்நெயில் வச்சு, அதாவது கட்டவரில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதே டைமில் நீங்கள் சைட்லேயும் இந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் அதே மாதிரி இன்னொரு பண்ணி கட்டுறேன். இன்னொரு டிப்ஸ் சொல்லித்தரேன், அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி மெஷர்மெண்ட் ஸ்பூன் இல்லைன்னா இந்த கர்வ்டாக இருக்க ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நடுவில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சைடில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்போயும் உங்களுக்கு நெஸ்ட் மாதிரி கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் சைடில் டேப் பண்ணால் மட்டும் போதும், சூப்பராக வந்துடும், வெடிப்பு எதுவும் இருக்காமல். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும், சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் ஸ்பூன் வச்சு பண்ணாலும் உங்களுக்கு ஈஸி தான். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு 2 தடவை பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். அடுத்தடுத்து பண்ணும்போது கையை வாஷ் பண்ணிவிட்டு இல்லைன்னா எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டேன். நம்ம இதை 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக எல்லாமே சேமாக இருக்குது. இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு, சூப்பராக வந்துருச்சு, நல்லா சூப்பராக இருக்குது. 10 நிமிஷம் மட்டும் வச்சா போதும், ரொம்ப நேரம் வச்சிடக்கூடாது. பாருங்கள், நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கு. இப்படி செஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு கார்ன்ஃப்ளவர் டிப் பண்ணும்போது அது உடையாமல் வரும் பர்ஃபெக்டாக. இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நான் 50 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன், இல்லைன்னா 100 கிராம் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. பன்னீரை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 பிஞ்ச் அளவு பெப்பர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ப்ரெஸ் கொடுத்துடணும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பன்னீரை நம்ம நல்லா மாவு மாதிரி எடுத்துகிட்டு வரணும். ரசமலாய்க்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். நல்லா அழுத்தி பிசையணும். பாருங்கள், நீங்கள் பிசைய நல்லா அதுவே வருது. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ நான் அதுலேருந்து ஒரு குட்டி சைஸ் எடுத்து பால் மாதிரி எடுத்துக்க போகிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணணும். கை வச்சு நல்லா உள்ளங்கையில் வச்சு அழுத்தி பால் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு ஒரு முட்டை ஷேப் மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி நான் எல்லா பன்னீரையும் செஞ்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் பவுலில் போட்டுட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அந்த பால் ஷேப் சூப்பராக கிடைக்கும். அப்படி இல்லை நீங்கள் பிளேட்டில் பண்ணுறா இருந்தாலும் பண்ணலாம், சூப்பராக வரும். பாருங்கள், நல்லா இருக்குது. நீங்கள் இப்படி பண்ணால் உங்களுக்கு வெடிப்பு வராமல் இருக்கும். இப்போ நான் ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மைதா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மாவு இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இல்லைனா உங்களுக்கு அந்த திக் பேஸ்ட் வர வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் டிப் பண்ணி இருக்கும்போது நல்லா கோட் ஆகும். இப்போ நான் சேமியா எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சேமியாவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா வறுத்த சேமியாவும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத சேமியா தான் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இதில் நம்ம டிப் பண்ணிடலாம் கார்ன்ஃப்ளவரில். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்து விடுங்க. அப்போ தான் உள்ளே நல்லா டிப் ஆகும். பாருங்கள், நல்லா கோட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வச்சுருந்த சேமியாவில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சேமியாவில் எடுத்து இந்த மாதிரி சைட்லலாம் எடுத்து பண்ணிங்கன்னா தான் அந்த சேமியா நல்லா ஒட்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்த நெஸ்ட் ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி சைடில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா அந்த சேமியாலாம் ஒட்டும். நீங்கள் ஒட்டிட்டு நடுவில் இருக்கிறத வந்து கொட்டிடுங்க. அப்போ தான் வந்து நடுவில் உங்களுக்கு நெஸ்ட் மாதிரி கேப் இருக்கும். அதே மாதிரி நான் எடுத்து எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கையில் செஞ்சாலும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸ்பூனில் செய்யறதுக்கு உங்களுக்கு பிடிக்கலனா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அதில் நல்லா ஒட்டும். அந்த கார்ன்ஃப்ளவர் ஈரம் போகிறதுக்குள்ளாட்டியும் நம்ம அதை ஒட்டி எடுத்துடணும். பாருங்கள், சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பராக நல்லா ஸ்டிக் ஆகுது. இதுக்கு வந்து நீங்கள் சேமியா தான் யூஸ் பண்ணணும். சப்போஸ் உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் டிப் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மைதாவில் கூட டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. நம்ம ரவுண்ட் பண்ணி வச்சுருந்தா பன்னீர் பால்ஸை சேர்த்துக்கிறேன். அதாவது முட்டைன்னு சொல்லி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பன்னீரில் செஞ்ச முட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே எடுத்துடணும். ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நம்ம வச்சுருந்தேன் நெக்ஸ்ட்டை நான் டீப் ஃப்ரை பண்ணிடுறேன். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது ஒரு குழிக்கரண்டியில் எண்ணெய் எடுத்து நடுவில் ஊற்றினா தான் நடுவு பாகம் வந்து வேகும். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக சைடில் மிடில் பார்ட்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம இதை திருப்பிடலாம். ஸ்லோவாக திருப்பணும், இல்லைன்னா மேலே எண்ணெய் தெரிச்சிரும். இது வந்து வெயிட் ஓவராக இருக்கனால உங்களுக்கு மேலே எண்ணெய் தெரிச்சிரும். பார்த்து திருப்பிக்கோங்க. அதே சமயம் நீங்கள் இதை ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். போடும்போது ஹையில் இருக்கணும், வேகும் போது மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் அது கரெக்டான கலரில் நல்லா ஃப்ரை ஆகி வரும். வந்திருக்கு. இப்போ நான் பிளேட்டில் சர்வ் பண்ணிடுறேன். பாருங்கள், பார்க்கும்போது அந்த நெஸ்ட்டோட ஃபீல் இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நான் பிளேட்டில் சர்வ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்க்கும்போதே. இப்போ நான் அதில் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட டொமேட்டோ கெச்சப் இல்லைனா மைனஸ் இல்லைனா சில்லி சாஸ் கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் சில்லி சாஸும் சேர்த்துக்கிறேன். லைட்டாக க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இது இல்லைனா டொமேட்டோ கெச்சப் மட்டும் சேர்த்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண எக்ஸ் வச்சிடலாம். பன்னீர் எக்ஸ் நீங்கள் 2 வச்சுக்கலாம், 3 வச்சுக்கலாம். நான் 3 வச்சுக்கிறேன். அதில் 3 வைக்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த முட்டை கூடு மாதிரியே, அதாவது நெஸ்ட் மாதிரியே இருக்குது. இதுதான் தாமு சாரும் சொல்லியிருந்தாரு குக் வித் கோமாளியில். பார்க்கும்போதே அந்த நெஸ்ட்டோட ஃபீல் இருக்குன்னு. இதில் வந்து நான் புதினா வச்சுருக்கேன் டெக்கரேஷனுக்காக. இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது, கிறிஸ்பியாகவும் இருந்தது.
அந்த எக்ஸ்லாம் செட்டப் பண்ணோடனே பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதே தான் குக்குத் குமலியில் தாமு சார் சொன்னார். பார்க்கவும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குன்னு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது போல் நிறைய குக்குத் குமலி ரெசிபிஸ் மற்றும் நான் போடுற ரெசிபிஸ் உங்களுக்கு வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இது போல் நிறைய குக்குத் குமலி ரெசிபிஸ் மற்றும் நான் போடுற ரெசிபிஸ் உங்களுக்கு வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.